இந்தியன் ஃபேண்டைலே பார்த்தீங்கன்னா 50,000 60,000 வரைக்கும் ப்ரீடிங் பேர் வருது. இது வந்து ஷோ போர்டுன்னு சொல்லுவாங்க, ஷோ குவாலிட்டின்னுவாங்க. நல்லா ஜம்போ சைஸில் இருக்கும். கிங்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வரைக்கும் கிங்கு இருக்குது. ஸ்டாண்டிங் குவாலிட்டி நிறைய அதிகமாக வச்சுருப்பாங்க. பட் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்டிங் குவாலிட்டி மட்டும்தான். நல்லா ஹாய் ஹலோ guys, this is Pigeon Karan. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கெடார் ஃபார்ம் ஒன்று விசிட் பண்ணலான்னு போயிட்டுருக்கோம். விசிட் போகிற வழியில் உங்களுக்கு அப்டேட் போட்டுக்கிட்டே இருக்கோம். ஒரு vlog மாதிரி சின்னதாக எடுக்கலாம் இதை. சரி ஒரு சின்ன ட்ரை தான் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்திருக்கோம். இவர் நம்ம ஃப்ரெண்டு கூட வந்திருக்காரு, பரத்னு. அப்படியே பேசுகிறா தெரியாமல் கேட்டுவிட்டேன், தெரிஞ்சே பேசுகிறா நீ. ஹாய் காய்ஸ், என் பேர் கரண், என் பேர் பரத். கரண் சொல்லி தான் தெரியுமா? அப்போ நாங்கள் நாப்பில் யாரு பாளையங்கோட்டை செயல தான் படிச்சத. என்னை வெயிலில் கூப்பிட்டு வந்து சாவடிக்கிறான் அவன். நான் வரமாட்டேன்னு சொன்னேன். என்ன பண்ணுறது, வந்து தான் ஆகணும். வாங்க போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா செஞ்சி ரோட்டில் போயிட்டுருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே தெரியுது நம்மளை முந்திட்டு நிறைய பேர் போயிட்டுருக்கானுங்க. போயிட்டுருக்கானுங்க. போட்டு தள்ளிட்டு போடணும் போல இருக்கு. இது என்ன ரோடு? எனக்கு புறா பற்றி கூட ஒன்றுமே தெரியாது. இருந்தா நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? இப்போ கெடார் போகிற இடத்துல ஒரு முள்ளு வேலி போட்டு வச்சுருக்கானுங்க. டோல் கேட்டாங்கன்னு தெரில, அது உள்ள முள்ளு வேலியெல்லாம் போட்டு நாசம் பண்ணி வச்சுருக்காங்க. விளையாட்டு வரலாமா? டிக்கெட் கொடு வெளியில். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீட்டுக்கிட்ட நம்ம ரீச் ஆகிடுச்சு. வாங்க நம்ம உள்ளே போயிட்டு அவர்கிட்ட நல்லா பேர்ட்ஸ் இருக்கு, அவரை பற்றி அவர்கிட்ட நம்ம இன்டர்வியூ எடுப்போம். வணக்கம் ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வீட்டுக்கு வந்திருக்கோம். அவர்கிட்ட வந்து பேர்ட்ஸ் வந்து ஃபார்ம் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காரு. அவர் புறா எத்தனை வருஷமாக வச்சுருக்காரு, அதை பற்றி அவர்கிட்ட என்னென்னு கேட்போம். நான் ஒரு 15 வருஷமாக வச்சுருக்கேன் ப்ரோ. 15 வருஷமானா பேசிக்காக தான் ஸ்டார்ட் பண்ணுது. பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணி சாதா புறாவில் ஸ்டார்ட் பண்ணி இப்போது பார்த்தீங்கன்னா வெறும் முக்கி மட்டும் செட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே முஸ்கி மட்டும் கொஞ்சம் குவாலிட்டியாக செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம் பிரதர். ஒரு 15-16 வருஷமாக வச்சு வளர்த்துட்ருக்கோம். இப்போ தான் அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக எல்லாரும் வச்சுக்கிற மாதிரி தான் வச்சுருந்தோம் நம்மளும். இப்போ தான் பேசிக்காக தான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட என்னென்ன ப்ரீட்ஸ் வச்சுருக்கீங்க கேஜஸில்? மொத்தமாக டோட்டலாக வந்து என்னென்ன குவாலிட்டிஸில் வச்சுருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். என்னன்னா மெயினாக எடுத்து பண்ணுறது பார்த்தீங்கன்னா முஸ்கி பண்ணிகிட்ருக்கோம். முஸ்கி வந்து எல்லா வெரைட்டிலுமே பண்ணிகிட்ருக்கோம். முஸ்கி தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டையில் ஒரு பேர் வச்சுருக்கேன், ஜம்போ சைஸில் கிங்கு ஒரு பேர் வச்சுருக்கேன், யூரோப்பியன் லாகூரி வச்சுருக்கேன், கிரவுண்ட் ரூலர் வச்சுருக்கேன், ஷார்டின் வச்சுருக்கேன். பட் மெயினாக பண்ணுறது பார்த்தீங்கன்னா முஸ்கி மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம். முஸ்கியில் எல்லா கலர் வெரைட்டியும் நம்மகிட்ட இருக்குது. இன்னும் கலெக்ஷன் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அட்வான்ஸ் வந்துகிட்டே இருக்குது. கலர்ஸ் நிறையா வந்துட்டுருக்கு. அதுவும் கலெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளும் ப்ராஜெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு தான் இருக்கோம். ஓகே ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பேர்ட்ஸ் எல்லாம் வந்து டாப் குவாலிட்டிஸாக வச்சுருக்கீங்க. இந்த பேர்ட்ஸ் எல்லாம் எங்கேருந்து கலெக்ஷன் பண்ணுறீங்க? இந்த ஃபார்ம் வைக்கிற ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ஆடியன்ஸ். இப்போ நம்ம ஒரு பேசிக்காக தான் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, இதில் ஒரு சின்ன ஒரு இன்கம்மோ ஒரு மன திருப்தின்றதுக்காக சரி பெருசாக பண்ணுமே, எது எடுத்தாலும் கொஞ்சம் நல்ல பொருளாக பண்ணுன்றதுக்காக பேர்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முஸ்கி வந்து இங்கே லோக்கலில் தான் சர்ச் பண்ணதில் எல்லாமே நார்மல் குவாலிட்டி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஷேக் ஆகும், பெண்டிங் வராது. ஆனால் நம்ம எப்படின்னா வச்சா எந்த பொருள் இருந்தாலும் கொஞ்சம் குவாலிட்டியாக வைக்கணுன்றதுக்காக எல்லா போர்டு எல்லாமே அதர் ஸ்டேட்டை செட் பண்ணேன். நம்ம சைட்லையும் இருக்குது. பட்டு நம்ம கேரளாவில் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. கேரளா மூலிமா நிறைய எடுத்துருக்கோம். நம்ம இருக்கிற பாதி பேர்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கேரளா தான். கேரளா பேர்ட்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கேரளாவில் எடுக்கிறது தான். செலெக்ஷன் பண்ணி எடுப்போம் பிரதர். ஒரு பேர்டு வந்து 1000 ரூபாய்னாலும் டிரான்ஸ்போர்ட் கணக்கு பண்ணாமல் எடுத்துருவோம். போர்டு நல்லா இருந்தால் கண்டிப்பாக எடுத்துருவோம். குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு குவாலிட்டி தான் முக்கியம்.
நம்மகிட்ட இருக்கிற முஸ்கி வந்து பார்த்தாங்கன்னா யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. கன்ஃபார்ம் வந்து வேணும் சிக்கு புக்கிங் பண்ணிட்டே போகிறாங்க நம்மக்கிட்ட வந்து எல்லாருமே கண்டிப்பாக புக் பண்ணிட்டு போயிடுறாங்க. சின்னதாக தான் பண்ணிட்டு இருந்தோம், அதில் ஒரு இன்கம் வருது, நம்ம இது ஓரளவு பண்ணுமேன்றதுக்காக தான் மெயினாக. ஆமாம், இன்ட்ரெஸ்ட்டும் ஒரு இன்கம் வருது. ஏன்னா நம்ம இதுக்கு தனியாக செலவு பண்ண தேவையில்ல. இந்த போர்டு சேல் பண்ணி அதுக்கு தேவையான ஃபுட்டு எல்லாமே அதிலே வாங்கிடுவேன். நம்ம கை கேஷ் கேட்டு போட்டு எதுவும் நம்ம இது பண்ணுறது கிடையாது, எல்லாமே இதிலே தான். அதே போல் நல்ல மூவிங் இருக்கும்ன்றது இது ஒரு நிறைய பேர் மெயின் பிஸ்னஸாக பெரிய பண்ணிகிட்டு இருக்காங்க. கேரளாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய ஃபார்ம் இருக்குது. ஒரு மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா 300லேருந்து 400 ஃபார்ம் இருக்குது. பட் நம்ம சைடில் கிடையாது, நம்ம எல்லாமே பேசிக்காக தான் பண்ணுவோம். கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது பிரதர். இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம்னு ஐடியாவும் இருக்குது, போக பண்ணிக்கலாம். ஓகே ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா முஸ்கி நம்மக்கிட்ட டாப் குவாலிட்டிஸ் இருக்குன்றாங்க. டாப் குவாலிட்டினா எப்படி இருக்கணும், மார்க்கிங்கு, ஷேக்கிங்கு, அதோட ஸ்டாண்டிங் ப்ரொசீஜர் அதெல்லாம் எப்படி இருக்கணுன்றத ஒரு முஸ்கி நம்ம பார்க்கலாங்களா? நம்ம கண்டிப்பாக பிரதர். என்னென்னா போர்டுக்கு எல்லா போர்டுக்கும் மார்க்கிங் இருக்குது. ஒவ்வொரு போர்டுக்கு இப்போ யூரோப்பியன் லாகூரி சிராஜின்னு பார்த்தீங்கன்னா பாடிக்கு மேலே ஒயிட் இருக்கும், மார்க்கிங் வரும், அது ஒரு மார்க்கிங்கு. கிங்கெலாம் பார்த்தீங்கன்னா சைஸு ஷேப்பு பார்ப்பாங்க. அப்புறம் ஃபேன்டைல் பார்த்தீங்கன்னா அந்த டெய்லு கால் பூட்டு எல்லாமே பார்ப்பாங்க. முஸ்கி பொறுத்த வரைக்கும் என்ன பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறையா குவாலிட்டிஸ் இருக்குது. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா முஸ்கி தான் நிறையா குவாலிட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். கசிவு பார்ப்பாங்க, நிற்கிற ஸ்டாண்டிங்கு, போர்டு லென்த்து, குவாலிட்டி எல்லாமே பார்க்க வேண்டியது இருக்கும். உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு போர்டு காட்டுற மாதிரிங்க. எப்படி இருக்குது இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒரு மாஸ்டர் பேர் சாண்டில்னு சொல்லலாம். ஒரு 2 இயர்ஸாக நம்மக்கிட்ட இருக்குது இந்த போர்டு. இதோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா மார்க்கிங் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருந்திருக்கும். கரெக்டாக அந்த கண்ணுக்கு நேர் கட்டாயி வந்திருக்கும், கண்ணு கீழே அதுக்கு ஃபுல்லாக இறங்கியிருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கேப்பு வந்து இந்த மாதிரி கேப் மெத்தடில் தான் வரணும். அப்புறம் போர்டோடைய லென்த்து ஸ்டாண்டிங் பண்ணுவாங்க. பட் இது கொஞ்சம் லென்த்து தான் வரும். இதோட ஷார்ட் போர்டெலாம் நம்மகிட்ட இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். பட் இது எக்ஸ்ட்ரா குவாலிட்டி தான். சாண்டிலில் வந்து பேராகவே இருக்கும், ப்ரெசென்ட் வித் எக்கில் இருக்குது. அதனுடைய ஃபீமேல் பார்த்திங்கன்னா ப்ரெசென்ட் இப்போ எக்கில் இருக்குது. நிற்கிற ஸ்டாண்டிங்கு குவாலிட்டி எல்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ நான் இது நம்மளோட மெயிலுங்க பிரதர், சில்வர் கலர் மெயிலு, 10 கிளி முடிஞ்ச மெயில். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா டாப்பாகவே இருக்கும். பக்கா மார்க்கிங், ஃபுல் பெண்டிங் குவாலிட்டி, ஃபுல்லாகவே பெண்ட் பண்ணி நிற்கும். பட் இதுக்கு வந்து மேலே சிங்கிளாக தான் போட்டுருங்க, இப்போ எதுவும் பேர் பண்ணலை. பேர் பண்ணுறதுக்கு ஒரு 20 டேஸ் மேலே ஆகிடும் பிரதர். போர்டு நல்லா ஷார்ட் போர்டு, டாப் குவாலிட்டி பிரதர். ஆமாம் பிரதர், போர்டு வந்து ரொம்ப ஷார்ட் போர்டு. ஸ்டாண்டிங் குவாலிட்டி நிறைய அதிகமாக வச்சுருப்பாங்க. பட் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்டிங் குவாலிட்டி மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் ஃபீமேல் வந்து ஸ்டிப்பர் கலரு, மேல் வந்து சக்கரை கலரு. ரெண்டுமே நல்லா பெண்டிங் குவாலிட்டி, நல்லா டாப் குவாலிட்டியாக இருக்கும் பிரதர். இறங்குற சிக்கி எல்லாமே சேம் குவாலிட்டியில் வரும் பெண்டிங். ஒரு 2 கலி ஸ்டேஜ் ஆகிடுச்சுன்னா அது மேலே எப்படி இருக்கோ சிக்ஸும் அந்த கண்டிஷனில் வந்துடும். ஸ்டிப்பர் கலர் தான் பிரதர். ஆனால் போன டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளூ பார் கிடச்சிது. இதில் இந்த ப்ளூ பார் சிக்கு ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். பர்ஃபெக்ட் மார்க்கிங்கில் ப்ளூ பார் கிடச்சிது. இந்த டைம் ரெண்டுமே ஸ்டிப்பர் வந்தது. போன டைம் ப்ளூ பார் ஒரு மேலும் ஸ்டிப்பர் ஃபீமேலும் வந்தது பிரதர். இது வந்து ப்ளூ பாருங்க பிரதர், இது மெயிலு தான் பிரதர். நல்லா பெண்டிங் குவாலிட்டி, நல்லா ஷார்ட் போர்டு. என்னென்னா இதுக்கும் பேர் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். ரொம்ப பெண்ட் பண்ணுறோம் அநேகத்துக்கு. இது வந்து ஃப்ரண்ட்டில் லிமிட்டி பார்க்காது, அதனால் சைடில் திரும்பி பார்க்கும். ஓகே ப்ரோ, நம்மகிட்ட என்னென்ன ப்ரீட்ஸ் இருக்குது அது ஒரு ரவுண்டை பார்த்துட்டு வந்தாங்களா? ஓகே பிரதர், பார்க்கலாம். நான் ப்ளூ பார் ஃபீமேலு, பிளாக்ல மேல் போட்டிருக்கேன். இறங்குற சிக்கு அது கூட இருக்குது பாருங்கள். நல்லா மார்க்கிங்கில் வரும், மார்க் அவுட் இல்லாமல் கரெக்டாக வரும் சிக்கு. சிக்ஸ் மட்டும் தான் பிரதர் சேல் பண்ணுறேன் இதில். ஆமாம், சிக்ஸ் மட்டும் கொடுக்குறேன். சிக்ஸ் வந்து இந்த கலர் பார்த்தீங்கன்னா 2000 கொடுத்துருக்கேன். 1800 2000 கொடுத்துட்ருக்கேன் இந்த கலருக்கு மட்டும். ஷீல்டுன்றதெல்லாம் குவாலிட்டி நல்லாயிருக்கும், மார்க் அவுட் இல்லாமல் கரெக்டாக வரும் பிரதர் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு பேர் பிரதர். இது ஒரு சில்வர் லேஸ்ன்னு சொல்லுவாங்க, சில்வர் லேஸ் ஷார்ட்டின்னு. இது வந்து பேர் சிக்கு பார்த்தீங்கன்னா சிக்குலாம் வந்துச்சுன்னா 1500 1800 வரைக்கும் கொடுக்குறேன் பேசிக்காக. இப்போ ப்ரெசென்ட் எக்கில் இருக்குது. என்னோடய சிக்கு எதுவும் அவைலபிள் இப்போதைக்கு இல்லை. இது வந்து பிளாக் பாருங்க பிரதர். ஃபீமேல் நல்லா பெண்டிங் இருக்கும். இறங்குற சிக்கு எல்லாமே பர்ஃபெக்டான குவாலிட்டியில் வரும் பிரதர். நம்ம இதுவும் சிக்கு தான் கொடுத்துட்ருக்கோம், பெருசு எதுவும் கொடுக்கல. வந்து ரெட் பேரு பார்த்தீங்கன்னா மேல் வந்து சில்லி ரெட்டு, ரெண்டுமே பெண்டிங் குவாலிட்டி தான் பிரதர். சிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. இந்த கலரில் வந்து சிக்கு எல்லாம் பெண்டிங் குவாலிட்டியும் பர்ஃபெக்ட் மார்க்கிங்லேயும் வரும் பிரதர். இது வந்து ப்ளூ பாரு அண்ட் சில்வருங்க பிரதர். சில்வர் வந்து ஃபீமேலு, சில்வர் பாரு, மேல் வந்து ப்ளூ பாரு. ரெண்டுமே நல்லா பெண்டிங் குவாலிட்டி டாப்பாக இருக்கும். இதோட இப்போ தான் பிரதர் பேர் பண்ணியிருக்கேன். இதோட ஃபீமேல் வந்து இப்போ நம்மளுக்கு வந்தது. இது இப்போ தான் பேர் பண்ணியிருக்கேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் மேல் வந்து பியூர் ஒயிட்டு, ஃபீமேல் வந்து ஒயிட் சைடுன்னு சொல்லுவாங்க. ஒயிட் சைடுனா அது ரெக்கையில் மட்டும் ஒயிட் அடிக்கும் பிரதர். மற்ற எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா சில்வர் இதில் வரும், சாரி சாண்டிலில் வரும். பக்கா குவாலிட்டி போர்டு தான் பிரதர், நல்ல ஸ்டாண்டிங் குவாலிட்டி, பர்ஃபெக்ட் மார்க்கிங். ஒயிட் சைடில் மட்டும் ரெக்கையில் மட்டும் கலர் ஒயிட்டில் வரும் பிரதர். இதோட சிக்கும் பார்த்தீங்கன்னா சிக்கு மட்டும் தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். சிக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3000 கொடுத்துட்ருக்கோம் பிரதர். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா இது சேம் தான் பிரதர். அங்கே நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பாரில் போட்டிருந்தேன், மேலே வந்து பிளாக்கில் போட்டிருந்தேன். இப்போ இங்கே அப்படியே ஆப்போசிட் தான் பிரதர். இது வந்து பிளாக் ஷீல்டு பார்த்தீங்கன்னா ஃபீமேலு, ப்ளூ பார் வந்து மேலுங்க பிரதர். சேம் இதோட சிக்கும் அந்த ரேட்டு தான் பிரதர். குவாலிட்டி பேஸ் பண்ணி இது எப்படி சிக்கு வந்தாலும் நம்ம 2 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ப்ளூ பாரும் 2 ரூபா தான், பிளாக் சிக்கு வந்தாலும் 2 ரூபா தான். எது வந்தாலும் நம்மளுக்கு நல்லா தான் பிரதர். இது வந்து பிரதர் காஃபி மெயிலு, சில்வர் ஃபீமேலுங்க பிரதர். நல்ல டாப் குவாலிட்டி. மேல் வந்து பர்ஃபெக்ட் மார்க்கிங்கில் இருக்கும், ஃபீமேல் லைட்டாக மார்க்கோட இருக்கும். ஆனால் இறங்குற சிக்கு எல்லாமே பர்ஃபெக்ட் மார்க்கிங்கில் வரும் பிரதர். நம்ம ஆல்ரெடி ஒரு பேர் சிக்கு வந்து தருமபுரிக்கு கொடுத்துருக்கோம், ஒரு சிங்கிள் சிக்கு கொடுத்துருக்கோம், பர்ஃபெக்டான மார்க்கிங்கில் இருக்கும் பிரதர். சிக்கு இதுவும் பேசிக் எல்லாமே சிக்காக தான் கொடுத்துட்ருக்கும் போது இதோட சிக்கெலாம் பார்த்தீங்கன்னா 2 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். ஆக்சுவலாக ஆமாம் பிரதர், என்னென்னா இப்போ போன டைம் முட்டையை மாற்றி வச்சு எடுத்திருக்கேன். இதோட எக் வந்து ஷெட்டில்ட் ஆகலை, அதனால் வந்து முட்டையை மாற்றி வச்சு ரெட் கலருடைய பேருடைய முட்டை பிரதர். இது வந்து சாண்டில் பேரும் பிரதர், என்னுடைய மாஸ்டர் பேரும் சொல்லலாம். பர்ஃபெக்ட் மார்க்கிங்கு, நல்ல ஸ்டாண்டிங் குவாலிட்டிங்க பிரதர். சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது 3500 கொடுத்துட்ருக்கோம் பிரதர். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் செக்கர் வந்து மெயிலு, டைகர் வந்து ஃபீமேலு. பட் இறங்குற சிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா டைகரில் வரும். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ப்ளூ பாரில் வந்திருக்கு. போன டைம் ப்ளூ பாரில் வந்துச்சு நம்மளுக்கு, இந்த டைம் பார்த்தீங்கன்னா செக்கர் கலர்லேயே வந்துச்சு பிரதர். பேரண்ட் அளவுலேயே பெண்டிங் குவாலிட்டி 2 களி தாண்டிச்சுனாலே பேரண்ட் அளவுக்கு ஈக்குவலாக பெண்டாக ஆரம்பிச்சிடும் பிரதர். அதே போல் சொல்லுங்களா? ஆக்சுவலாக பிரதர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் குவாலிட்டி பிரதர். ஃபீமேல் வந்து பெண்டிங் குவாலிட்டி கிடையாது. இது வந்து க்ரீம் பாருன்னு சொல்லுவாங்க. மேல் வந்து க்ரீம் பாரு, ஃபீமேல் வந்து காஃபி கலருங்க பிரதர். ஆனால் நல்ல ஸ்டாண்டிங் பர்ஃபெக்ட் மார்க்கிங்கில் வரும் பிரதர். சிக்ஸ் எல்லாமே அது மேல் கலர் தான் மெயினாக இருக்கும், மேலு தான். இது வந்து ஸ்டிப்பர் மேலுங்க பிரதர், பிளாக் ஃபீமேலு. இறங்குற சிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் மாதிரியே வரும். ஒன்று ஸ்டிப்பரில் வரும், ஒன்று பிளாக்ல வரும். ரெண்டுமே ஃபீமேல் வந்து நல்ல பெண்டிங் குவாலிட்டி, ஷார்ட் போர்டுங்க பிரதர். அது வந்து மேல் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் குவாலிட்டி தான், ஆனால் கலருக்காக வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஃபிங் பிரதர், ஒரு பேர் ப்ரீடிங் பேர். இப்போ தான் டிவாமிட்டிங் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், ப்ரீடிங் ஸ்டேஜில் இருக்குங்க பிரதர். இது வந்து மாதிரி சிக்ஸும் வந்துச்சுன்னா சிக்ஸ் வந்து 2000 கொடுத்துட்ருக்கும் பிரதர் இந்த கலருக்கு. இது நம்மகிட்ட இருக்கிற இன்னொரு பிளாக் பாருங்க பிரதர், நல்லா டாப் குவாலிட்டியாகவே இருக்கும். ரெண்டுமே பர்ஃபெக்ட் மார்க்கிங், பக்கா ஸ்டாண்டிங் குவாலிட்டியில் வரும். சிக்கு வந்து 2 ரூபா குறையாமல் கொடுப்போம் பிரதர். இந்த குவாலிட்டி எல்லாமே சிக்ஸ் மட்டும் 2 ரூபாய்க்கு கொடுப்போம் பிரதர். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் க்ரீம் பார் மெயிலு, ப்ளூ பார் ஃபீமேலு. இறங்குற சிக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா க்ரீம் பாரில் தான் வரும். இறங்குற சிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெண்டிங்கில் வரும் பிரதர், நல்ல ஷோ குவாலிட்டி மாதிரி வரும் பிரதர். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டாண்டிங் குவாலிட்டி காட்டும், ஷேக்கிங் இருக்காது, பட் அந்த பெண்ட் ஆகி ஸ்டாண்டிங் நிற்கும், அவ்வளோதான். இறங்குற சிக்கு எல்லாமே அது பேர். இது வந்து ஷார்ட்டின் பேருங்க பிரதர், பட் அதுக்கு சிக்குன்னா முட்டையை மாற்றி வச்சுருக்கேன். மேலு பார்த்தீங்கன்னா பிளாக்லைஸ் மெயிலு, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஷீட் ஃபீமேல் வரும் பிரதர். இது வந்து கிங்கு பிரதர். நம்ம இப்போ தான் பிரதர் எடுத்தோம், சரி கிங் ரொம்ப நாள் ஆசை எடுக்கணுன்றதுக்காக கேரளாலேருந்து எடுத்தோம் பிரதர். இப்போ 0 ஃபெதர் தான் பிரதர் எடுத்து நம்மக்கிட்ட வந்து ஒரு 1 மந்த் கிட்ட ஆகுது. ஜம்போ சைஸு. இது வந்து ஷோ போர்டுன்னு அவங்க சொல்லுவாங்க, ஷோ குவாலிட்டின்னு. நல்லா ஜம்போ சைஸில் இருக்கும். இது வந்து இந்தியன் ஃபேண்டைலுங்க பிரதர். பட் இந்தியன் ஃபேண்டைல இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பூட்டு வந்து அதிகமாக வரும் பிரதர். 6 இன்ச்சிலேருந்து 7 இன்ச் வரைக்கும் பூட்டு வரும் பிரதர் நம்மக்கிட்ட. ஆமாம், கட் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா இதில் கேஜில் அப்பப்போ அடி போடுவான்றதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கோம். பூட்டுலாம் பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு மேலே வரும் பிரதர் இதில் பூட்டு எல்லாமே. வால் ரெக்கை கூட கட் பண்ணி தான் வச்சுதான். சரி இப்போ எக்கில் இருக்கிறதால தான் அப்படியே விட்டுட்டேன். இது வந்து யூரோப்பியன் லாகோரி பிரதர். நம்மக்கிட்ட ஒரே ஒரு பேர் மட்டும் தான் இருக்குது. நல்லா ஜெட் பிளாக்கு, நல்ல குவாலிட்டியில் சைஸ் இருக்கும் பிரதர். இது வந்து ஆல்ரெடி ஒரு இடி சிக்கு எடுத்துக்க 2 செகண்ட் இடி சிக்கு வந்துருக்கும் பிரதர். பட் எக்கில் இருக்குது பிரதர். இப்போ சொல்லுங்கள். இதெல்லாம் கிரவுண்ட் ரோலிங் பிரதர், நல்லா டாப் குவாலிட்டி தான். கண்டினியூவாக ரோல் ஆகும். ரோலிங் வீடியோனா உங்களுக்கு போட்டு காட்டுற பாருங்கள். சிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 3500 3 வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம் பிரதர். நம்ம அதான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பிளாக் பாருங்க பிரதர். ஒரு மேல் வந்து பிளாக் பார்த்தீங்க, சாண்டில் ஃபீமேலு. இது இறங்குற சிக்கு சேமாக வரும் பிரதர். ஆல்ரெடி ஒரு பேர் சிக்கில் தான் இருக்குது. இது போன டைம் பார்த்தீங்கன்னா 2மே சாண்டிலில் வந்துச்சு. இந்த டைம் மேல் மாதிரி ஒன்றும் ஃபீமேல் மாதிரி ஒன்று வந்திருக்கும் பிரதர்.
மேலு நல்லா டாப் குவாலிட்டி, ஃபீமேல் நல்லா டாப் குவாலிட்டி தான். இதே சேம் ரேட்டு தான் ப்ரோ, 3 ரூபா. சரிங்களா? போட்டுங்களா? ஓகே போட்டுங்களா? இது வந்து கர்ணங் பிரதர். அது பார்த்தீங்கன்னா அல்மண்ட் லைனேஜ்னு கூட சொல்லலாம். கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அடி இருக்கும் பிரதர், நல்ல அடி இருக்கும், நல்லா ஷார்ட்டாக நல்லா அடி இருக்கும் பிரதர். அந்தாண்ட பிளாக் கலர் நிற்கிறது பார்த்தீங்கன்னா அதுவும் கர்ணம் தான் பிரதர். ஓகே ப்ரோ, இப்போ நம்மகிட்ட வந்து மியூட்டேஷன் பற்றி ஒரு சில வேர்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க, அது நம்ம ஆடியன்ஸுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் கன்வே பண்ணியா நல்லாயிருக்கும். இப்போ இந்த அல்மண்ட் கலரு, கிளாசிக் அல்மண்ட், இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்து நம்மளே ப்ரீட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தியரி இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக பிரதர். முஸ்கிலாம் ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக்னா ஒரு கலர்னு சொல்லுவாங்க, ஒயிட் ஒரு கலர்னு சொல்லுவாங்க, காஃபி இதுதான் ஸ்டாண்டர்ட் கலர் நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் மாறிடுச்சுங்க பிரதர், அப்படிலாம் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அல்மண்ட் வந்து சம மார்க்கெட்டில் இருக்குது. அல்மண்ட் கலர் இப்போ நிறைய பேர் அல்மண்ட் தான் கேட்பாங்க. அல்மண்ட் வகையில் ஒரு 3 வகை இருக்கும் பிரதர். ஸ்டிப்பர் அல்மண்டு, கிளாசிக் அல்மண்டு, டைகரு, இதெல்லாம் சொல்லுவாங்க பிரதர். பியூர் கிளாசிக் அல்மண்டு ரொம்ப ரேருங்க பிரதர், யாருமே வச்சிருக்க மாட்டாங்க, ரொம்ப ரேரு, நம்ம சைடில் யாருக்கும் இல்லை. மற்றபடி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்டிப்பர் கலர் வச்சுருப்பாங்க பிரதர், ஒயிட்டில் சின்ன சின்ன ஸ்பாட்டட் வர்றது அந்த மாதிரி வச்சுருப்பாங்க பிரதர் நிறைய பேர். சில பேர் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, ரேட் அதிகம். அல்மண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் அல்மண்ட் ரொம்ப ரேட்டு கூட வரும். இப்போதைக்கு மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா கிளாசிக்கோட அல்மண்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரேட்டு 20,000 கண்டிப்பாக வரும் பிரதர். மற்றபடி நம்ம வச்சுக்கிறது எல்லாமே ஸ்டிப்பர் அல்மண்ட், அதெல்லாம் கம்மியாக வரும். சிக்கலாம் 3 ரூபா 3 தாராளமாக வரும். அந்த மியூட்டேஷன் நம்மளே பண்ணிகிட்ருக்கோம் பிரதர். பட் சில விஷயங்கள் வந்து என்னென்னா சீக்ரெட்டாக வச்சு பண்ணிகிட்ருக்கோம். கிளாசிக் அல்மண்ட் ப்ராஜெக்ட்டும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது மெயின் பேஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரெட்டு தான். அந்த கிளாசிக் அல்மண்ட்டை வரணும்னா ரெட்டு, நம்மகிட்ட ப்ளூ பார் இருக்கணும், சாண்டிலில் இருக்கணும், ஒயிட்டில் இருக்கணும். சில விஷயங்களை வச்சு பண்ணிகிட்ருக்கோம் பிரதர், இதை வச்சு தான். பட் அது எப்படி பண்ணணுன்றது அடுத்த வீடியோவில் வந்தால் கூட நான் சொல்கிறேன், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டைம் ஆகும் பிரதர், கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே ப்ரோ, இப்போ நம்ம சரௌண்டிங்கில் வந்து நீங்கள் இப்போ ஒரு கிளப் ஒன்று புதுசாக ஆரம்பிக்கலாம். அதாவது எப்படின்னா இப்போ ஃபேன்சி பீஜன்ஸ்க்கு வந்து ஸ்டேஜ் பண்ணுறது இதெல்லாம் வந்து கேரளா சைடு, பெங்களூர் சைடு, இந்த சைடில் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஃபேன்சி கிளப் அந்த மாதிரி பீஜன்ஸுக்கு எதுவும் கிளப்லாம் எதுவும் அரேஞ்ச் பண்ணல. சரி, நம்ம சைடில் நீங்கள் பண்ணலான்னு ஒரு முயற்சி எடுத்துருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுவாங்க ஆடியன்ஸ். பிரதர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது 6 மந்த்து ஒரு 4 மந்த்துக்கிட்ட ஆகிடுச்சிங்க பிரதர். ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சுது. இந்தியன் ஃபேன்சி பிஜன் அசோசியேஷன் சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு 15 பேர் சேர்ந்து மொத்தமாக ஒன்றா ஆரம்பிச்சிருக்கோம். இது ஒரு நல்ல அளவில் போயிட்டுருக்கு. இந்த கொரோனா இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் டிலே ஆகி போயிட்டுருக்கு. மற்ற வேலைப்படி எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு பிரதர். மெம்பர்ஷிப் ஆட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கேரளாவில் வந்து என்பிஏ யூபிசின்னு 2 கிளப் இருக்குது. அது தவிர்த்து இல்லாமல் சின்ன சின்ன கிளப்பும் அவங்களுக்குள்ளே இருக்குது, கேரளாக்குள்ளே இருக்குது. நிறைய பேர் வந்து அந்த கிளப்போட பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இயருக்கு ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணுவாங்க. எப்படின்னா ஒரு மஹால் ரெண்ட்டுக்கு எடுத்து அதுக்குள்ளே கேஜெல்லாம் வச்சு அவங்களோட போர்டோட குவாலிட்டியை வந்து தரமாக காட்டுவாங்க. அதில் வந்து வின்னரு, ரன்னர் ப்ரைஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் இருக்குது. இப்போ நம்ம அங்கே வச்சுருக்கோம் தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிளப்பு பார்த்தீங்கன்னா ஹோமர் கிளப்பு, கர்ண கிளப்பு இருக்குது. ஃபேன்சிங்கிறது எந்த ஒரு கிளப்பும் கிடையாது. இப்போ இந்தியன் ஃபேன்சி பிஜன் அசோசியேஷன் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அது மெம்பர்ஷிப் ஆட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் சில பேர் கேட்குறாங்க, கிளப்பால் ஜாயின் பண்ணால் நம்மளுக்கு என்ன யூஸு? ஒரு நேமு தான் பிரதர். அவங்களுடைய போர்டு இருக்குன்றத ஒரு ஷோ காட்டுறதுக்காக தான் கிளப்பேன்றது, அதுக்காக தான் பிரதர். இப்போ வந்து கிளப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு ஐடியா இருக்கும் பிரதர். எல்லாருலேருந்து கால் பண்ணி கேட்டுட்ருக்காங்க. என்னென்ன பர்பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கிளப்பில் ஜாயின் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேமெண்ட்டுங்க பிரதர். பேமெண்ட் வாங்கிட்டுருக்கோம். மெம்பர்ஷிப் ஆடுன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணுறது தான். கேரளாலேருந்து எல்லாம் பண்ணுறவங்க வந்து மெம்பர்ஷிப் ஆடிங் கண்டிப்பாக வாங்குவாங்க. நம்மளும் அதை வாங்கிட்டுருக்கோம். வாங்கினவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கார்டு கொடுக்குறோம். ஐடி கார்டு என்னால் எனக்கு டைரெக்டாக கால் பண்ணி கேட்கணும், டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிளப் ஜாயின் பண்ணுறவங்க ஐடியான்றவங்க வந்து என்னுடைய நம்பரும் இல்லை அதனுடைய லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க. கொடுத்தா நான் ஜாயின் பண்ணி பேசிக்கலாம் பிரதர். சில பேர் கேட்பாங்க, ஷோ பண்ணுறதுக்கு நம்மகிட்ட அவங்க 50,000 60,000 வாங்கணுமா, பேர்டு வாங்கணுமான்னு கேட்பாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை பிரதர். சாதாரண முஸ்கி வச்சு ஷோ பண்ணலாம், ஆஸ்திரேலியா ஷோ பண்ணலாம், ஷார்டின் பண்ணலாம், ஃபேண்டைல் பண்ணலாம். அதுக்கு தகுந்த ஒரு குவாலிட்டி தான் பிரதர். இப்போ சில பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, இப்போ நீங்கள் ஷோ பண்ணுறீங்க, அதுக்காக நான் போர்டு எங்கே போய் தேடுறது? 50,000 60,000 சொல்லுவாங்க ஷோ போர்டுலாம், நம்ம எடுக்கலாமான்னு கேட்பாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை பிரதர். நம்மகிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஷோக்கு பண்ணிக்கலாம். நம்மளோட தரத்தை காட்டுறது தான். இருக்கிற குவாலிட்டியான போர்ட்ஸ் வச்சு பண்ணிக்கலாம். இருக்கிற குவாலிட்டி ஆமாம் பிரதர். இப்போ ஆஸ்திரேலியா எடுத்திங்கன்னா அதுக்கு நிறைய குவாலிட்டி இருக்குது பிரதர். அதோட கேப் இருக்குது, கால் பூட்டு, போர்டோடைய ஷார்ட்டு, இதெல்லாம் சில விஷயங்கள் தெரியணும். அதுக்காக தான் பிரதர் இந்த கிளப் ஆரம்பிச்சிருக்குது. விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஆஸ்திரேலியான்னு வளர்க்குறோமே, அதோட ஸ்டாண்டிங் குவாலிட்டி நிறைய பேருக்கு தெரியாது. முஸ்கி வளர்க்குறோம், அதோட ஸ்டாண்டிங் குவாலிட்டி யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணணுன்றதுக்காக தான் அந்த கிளப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நல்ல பொருள் மக்களுக்கு கிடைக்கணுன்றது ஒரு விஷயம்.
எல்லாமே நம்ம வளர்க்கணுன்றதுக்காக வளர்க்காம ஒரு நல்ல பொருள் வளர்க்கணுன்றத ஒரு பேருக்கு வச்சிருக்கலாம் பிரதர், வேற ஒன்றும் இல்லை. இந்த கிராஸ் பிரீட்லாம் பண்ணி அதையும் கொஞ்சம் முடிக்கணுன்றதுக்காக தான். ஆமாம் பிரதர், என்னன்னா ஆஸ்திரேலியாவுக்கும் முஸ்கிக்கும் போட்டு உடைப்பாங்க, அது என்ன ப்ரீடு வருதுன்னே தெரியாது. நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க பிரதர் கிராஸ் ப்ரீடுன்றதால. ஒரு பொருளுக்கான குவாலிட்டியை வந்து இந்த மாதிரி இடத்துல தான் டேமேஜ் ஆகுது, வேஸ்ட்டாக போகுது. கிங்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபா வரைக்கும் கிங்கு இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் ப்ரீடிங் பேர் கேட்பாங்க. பட் நம்மளோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் கிங்கு வாங்குறவங்க இருக்காங்க. இந்தியன் ஃபேண்டைலே பார்த்தீங்கன்னா 50,000 60,000 வரைக்கும் ப்ரீடிங் பேர் வருது. அந்த மாதிரி குவாலிட்டி தான் பிரதர், குவாலிட்டி பேஸு தான். இதெல்லாம் இருக்குதான்னு கேட்டால் சில பேர் நம்ப மாட்டாங்க. பட் ஒரு காலத்தில் நம்மளும் அப்படி தான் இருந்தோம். இந்த 50,000 60,000 பேர்டு இருக்கான்ற மாதிரி. பட் இருக்குங்க பிரதர், ஷோ குவாலிட்டி பேர்டு பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய அளவில் பண்ணுறாங்க. இப்போ கேரளா சைட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப் சேனலே அடித்து பார்க்கலாம், பெரிய அளவில் பண்ணிகிட்ருக்காங்க கேரளா பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும். அதான் பிரதர், நீங்கள் க்ளப்பில் ஜாயின் பண்ணுறவங்க இந்த யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அந்த லிங்கை ஜாயின் பண்ணி நீங்கள் எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் நண்பர் ஒருத்தர் நம்பர் கொடுப்பாரு, நீங்கள் கால் எனக்கு கால் பண்ணலாம். நான் ஒரு 2-3 நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் யாருக்கு வேணாலும் கால் பண்ணி கேட்கலாம் பிரதர். இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த கொரோனா டைம்லாம் எல்லாமே கொஞ்சம் சேஃபாக இருங்க, பேர்ட்ஸ் வச்சு எல்லாருமே கொஞ்சம் சேஃபாக இருங்க. அது ஒரு விஷயம். ஆமாம் பிரதர், பேர்ட்ஸ்லாம் பொறுமையாக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரதர். எங்கே போயிடாத பேர்ட்ஸ்லாம் எடுத்துக்கலாம், அது வரைக்கும் கொஞ்சம் சேஃபாக இருங்க. இன்னொரு 1 இயர் வரைக்கும் அப்படி தான் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். 1 இயர் வரைக்கும் இருக்கிற பேர்டை நல்லா டெவலப்மெண்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான் பிரதர். இப்போ வீட்டில் கொஞ்சம் இந்த டைம் ஃப்ரீயான டைம், அந்த டைம் நீங்கள் இருக்கிற பேர்டை வச்சு கொஞ்சம் நல்லா டெவலப்மெண்ட் பண்ணிங்க. ஓகே ப்ரோ, இப்போ நம்ம பேர்ட்ஸ்லாம் வந்து சிக்ஸ்லாம் நீங்கள் வெளியூருக்குலாம் கொடுத்துட்ருக்கீங்க. ட்ரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து எந்தெந்த ஊர் வரைக்கும் பண்ணிகிட்ருக்கீங்க? நம்ம சர்க்கிள் வந்து ஸ்டேட் அதாவது தமிழ்நாடு விட்டு மற்ற ஸ்டேட்லையும் நீங்கள் ட்ரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். பண்ணிகிட்ருக்கோம் பிரதர். சிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் ஒரு 3 ஸ்டேட் பண்ணிகிட்ருக்கேன். பெங்களூர், கேரளா, ஆந்திரா, இந்த ஸ்டேட்டுக்கு எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன் பிரதர். எந்த போர்டாக இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட்டுக்கு பிரச்சனை இல்லை பிரதர், எங்கே இருந்தாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். பேர்ட்ஸ் சிக்ஸும் மட்டும் தான் அதே போல் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சிக்ஸு வேணும்னு சொன்னீங்கன்னா எந்த ஏரியாவாக இருந்தாலும் அதான் 3 ஸ்டேட்டு, கேரளா, ஆந்திரா, பெங்களூரு, இந்த 3 ஸ்டேட்டுக்குமே தமிழ்நாடு ஆல் ஓவர் எங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே பண்ணி கொடுத்துறோம் பிரதர். அதெல்லாம் நண்பருக்கு ரொம்ப நன்றி, லாஃப்ட் விசிட் பண்ணுறதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் பிரதர். ஆர்ஏ பிஜனுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்காரு, சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணால் தான் கொஞ்சம் முன்னேற முடியும், நம்மளோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஓகே, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி சானிடைசர் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ, நன்றி. ஓகே, நன்றி, வணக்கம். மணியின் ஒளியே ஒளிரும் அணி புனைந்த